இவ்வளவு துன்பங்களை எல்லாம் மறந்து அன்பினில் பிழைத்து துன்பங்களை சகித்து வாலிப வயசினை அடையும் போது காதல் எனும் ஓர் இன்பத்தினை பெற்று இன்பத்தினை முழுமையாக அடைவதற்காக எவ்வளவு நாட்களோ வருடங்களோ காத்திருக்கின்றோம். காதலை அடைவது எவ்வளவு கஷ்டங்கள் துன்பங்கள் மத்தியில் அந்த காதலில் தக்க வைத்துக் கொள்வதற்காக அந்த காதலில் இன்பத்தினை உணர்வதற்காக எவ்வளவு பாடுபடுகின்றார்கள். காதல் என்பது பாடுபட வேண்டிய ஒன்றல்ல. காதலிலிருந்து அவர்களுக்காக நாம் அந்த உரிமையையும் அவர்களின் இன்ப துன்பங்களை நாம உணர்ந்து அவர்களுடன் ஒன்றாக பயணிக்கும் போது அந்த காதலிடமிருந்து நமக்கு கிடைக்க வேண்டிய அன்பு பாசம் எல்லாமே நம்மை வந்தடையும். அவர்கள் எதிர்பார்க்கும் அந்த காதல் உணர்வையும் அன்பு பாசம் துன்பம் என்பவற்றினை நாம் கொடுக்க மறுக்கும் போது அந்த காதலின் உணர்ச்சி இல்லாது போகும். அன்பே, இதனை புரிந்து கொண்டு அந்த காதலினை உணர்ந்து முழுமையாக அவர்களுடன் சேர்ந்து வாழும் போது அந்த காதலின் இன்பத்தினை நீங்களாகவே உணர்ந்து கொள்வீர்கள். காதல் எனும் பெயரில் பலர் பல விடயங்களை மேற்கொள்ளுகின்றார்கள். அது என்றோ அவர்களை வாட்டி வதைக்கும் என்பதை நான் உறுதியாக கூறுகின்றேன். அந்த காதல் என்னும் ஓர் உணர்வை ஒரு பெண்ணிடம் உணர வைத்து அவளை பல விடயங்களுக்கு உட்படுத்தி அவளை காயப்படுத்தி அவளின் ஆசா பாசம் உணர்வுகளை எல்லாம் இல்லாது செய்து அவளை துன்பப்படுத்தி அவளின் வாழ்நாளை நரகமாக்கும் செயலை செய்பவர்கள் அவர்கள் செல்லும் பாதை அவர்களுக்கு சரியாக இருக்கலாம். ஆனால் அந்த பாதை முழுமையாக பிழையான ஒரு பாதை என்றாலும் அவர்களுக்கான அந்த செயலுக்கான ஒரு தண்டனை எப்போதாவது அவர்களை வந்து சேரும். காதலினும் இன்பத்தினை அடைய வேண்டும் தான். ஆனாலும் இன்பத்தினை இப்போதே இல்லாது ஒழிக்காதீர்கள். முடிந்தவரை அழகை எதிர்பார்க்காது பாசத்தை எதிர்பார்த்து காதலினும் இன்பத்தினை பெற்று வாழ்வோமாக. அப்படி ஒரு காதல் எனக்கும் கிடைக்க பெற்றது. வாழ்கிறேன் வாழ்கிறேன் வாழ்கிறேன், வாழ்ந்து பார்ப்போம், வாழ்வோம், என்றும்